This video is sponsored by BuyMote e-shopping app. BuyMote e-shopping appன்றது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் தான். நாம் இதில் க்ளாசரிஸ்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நான் இது ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்கேன். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணினாக்கா நமக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ண திங்ஸும் ப்ராடக்ட்ஸும் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அதனால் எந்த பயமும் இல்லாத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். BuyMote பற்றி செக் பண்ணிக்கோ.